என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி போடலாம் பாருங்க, மல்டிங் ஷீட் போட அன்னைக்கு டிராக்டர் கூட்டு வந்து பார் போட்டோம். பார் போட்டதுலேருந்து சரியான மழை. இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி நின்றுட்டு இருக்கு. நம்மளால மல்டிங் ஷீட்டை இன்னும் போட முடியல. கேப் இல்லாத 24 ஹவர்ஸாக பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நைட்டு காலையில் மதியன்னு கேப்பே இல்லை. பாருங்க பேஞ்சு எப்படி எல்லா கரையிலையுமே தண்ணி நின்று இருந்தால் இதில் நம்ம எங்கிட்டு நம்ம மல்டிங் ஷீட் போட முடியும்? போடவே முடியாது. விவசாயிக்கும் விவசாயத்துக்கும் எதிரி நன்மை அப்படின்னா வருத்தம் தான். அது இயற்கை மட்டும்தான்.